ஹலோ கைஸ், வெல்கம் டு மை சேனல். டிஸ்கிரிப்ஷனில் இன்ஸ்டா லிங்க் இருக்குது, மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கங்க. உங்களுக்கு என் கூட ப்ளே பண்ண நினச்சாலோ இல்லை 1v1 4v4 என்ன மேட்ச்னாலும் விளாண்டுக்கலாம். மறக்காமல் லிங்கை கிளிக் பண்ணி நம்ம ஐடியா ஃபாலோ பண்ணிக்கங்க. இப்போ அவங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட ஒரு மேட்ச் போயிருந்தோம் 4v4. நம்மளும் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்லியாக தான் விளாண்டுக்கிட்டு இருந்தோம். நான் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் டவுன் பண்ணி முடிச்சுக்கிட்டு இருந்தேன். பார்த்தீங்கன்னா பக்கத்தில் சைடில் இன்னொருத்தர் குளோவால் அழுத்திட்டாரு. அழுத்திட்டு பார்த்தீங்கன்னா என்ன பண்ணாரு நீங்களே பாருங்கள். சம்பவம் பண்ணிட்டாரு. பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எமௌண்ட் போட்டு விட்டார். நம்ம எமௌண்ட் போட்டால் சும்மா இருப்போமா, அடுத்த மேட்சே ப்ரோ வெளியே வந்தோடனே ப்ரோ என் கூட ஒரு உண்மையும் நிறையா ப்ரோ ப்ளே பண்ணு ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு நானும் அந்த ரெட் கார்டு இருக்குது பார்த்தீங்களா, அதை க்ரியேட் பண்ணிட்டேன். அதில் 4 ரவுண்டு தான் வைக்க முடியுது. ஃபஸ்ட் ரவுண்ட் பார்த்தீங்கன்னா நெட்டே கிடைக்கல எனக்கு. இந்த மேட்ச் ஃபுல்லாகவே நெட் கிடைக்கல. செகண்ட் ரவுண்ட் பார்த்தீங்கன்னா டெசர்ட்டியில் ஒரு தரமான ஷாட்டு ஓபியாக விளைஞ்சி. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சரியான ஒரு அசால்ட் ஷாட், வேறு லெவலில் டபுள் பேரில் ஒரு ஷாட் விட்டாச்சு. நெக்ஸ்ட் ரவுண்ட் பார்த்தீங்கன்னா ஷார்ட் ரேஞ்சில் ஒரு சரியான ஒரு 1 டேப்பு. ஆனால் எனக்கு நெட்டு கிடைக்கல, அதனால் அது எப்படி தெரிஞ்சிச்சு. ஆனால் வேறு லெவலில் ஒரு 1 டேப்பு. டெசர்ட் டீகில் ஒரு ஷாட் விட்டு லவ் யூ ஆல் பை கைஸ்.